இன்னைக்கு வந்து ஹாய் गाइस டேய் என்னடா பண்றீங்க அக்கா மறந்துட்டு தலையில ஆடுறீங்களாடா நான் என்ன சமையல் இன்னைக்கு கபாப் தானே கபாப் இல்லங்க வடையா கோலா பீஃப் ஷவர்மா பீஃப் ஷவர்மா தம்பி இங்க எங்க போறங்க குச்சி வெட்டி முடிச்சிட்டேன் தம்பி முதல்ல இருந்து வெட்டுப்பா அப்படியே வெங்காயத்தை விட பெருசா இருக்கு அருவாள் நான் பண்ணேன் நான் வேண்டாம்னு சொன்னேன் வந்தா நானும் வேண்டாம்னு சொன்னேன் இந்த மாதிரி போட்டு எப்படி கட் பண்றது நீளமாவா இல்ல குட்டி குட்டியாவா இல்ல என்ன காமெடி இல்ல மாடி ரெக்கார்ட் பண்ணி இல்ல கொடை மிளகா சொன்னாங்க கொடை இல்ல மிளகா மட்டும் அது மழை காலத்துல கொடை வாங்கி மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின் இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். ஏய் சும்மா நிக்காம விரல் ஆள்ட்டு இருந்தாங்க ஓகே பா பைத்தியத்தை பாத்துக்கீங்க அது வந்து ஸ்பீடான பாட்டு மெலடி மாதிரி பார்க்க கூடாது அவ கொச்சிங்கடா இந்த குச்சி ஓகேவா எவரு உங்கனே வெட்டுவாரு அங்க போய் வெட்டிட்டோனே இது பார்த்தா இது ஜிராஃபி இல்ல மனித உயிர் தான் யாரும் மிருகம் நினைச்சுக்க வேணாம் எங்க போறது என்ன சொல்ற புரியல என்ன பண்ணுங்கப்பா அத வச்சு தம்பி இந்த மாதிரி பைத்தியத்தையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கணும் அதாவது கண்டுக்காதீங்க கூட்டிடுறது தப்பு தான் புது காமெடி பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுறப்பா இந்த ஃபால்ஸில் வாஷ் பண்ணுங்க இதுதான் வாட்டர் ஃபால்ஸ் வாஷிங் தானே ஒத்துன்னு விடணும் ஓகே ஓகே கட்டலாம் டயர் இருக்குல்ல 2 நாள் கறிக்கடையில் வேலை செஞ்சுட்டா வேற ஒன்றும் இல்லை பதமே இல்லப்பா நீங்க வானே அடுப்பு ரெடி பண்ணியாச்சா பற்ற வைக்க போறாப்புல பொங்கலோ பொங்கல் தம்பி குச்சி வேஸ்ட் பண்ணாத சீக்கிரம் பற்ற வை தீப்பெட்டி விற்கிற விலைக்கு தீப்பெட்டி 1-2 ரூபா பிடிங்க சாஜோ ராம் நீங்க இந்த பக்கம் பிடிங்க அந்த பக்கம் பிடிங்க தேவா நீ போய் அடியில் பிடி நாங்க மகனா இப்படிதான் இல்ல வெறும் அண்ணன் வெறும் கட்டையை போட்டு வெறும் கட்டையை வெட்டுறது வேகம் நீ வேகமா விட்டுங்க இவர் என்னமோ பண்றாப்ல நீ சுத்தி பிடிச்சிருப்பாரு வாரிசா நானே பிகில் ஐயோ சுறா தண்ணி இருக்கு சுறா ஸ்மாஷ் பண்ண பீப்பா கொண்டு வானே என்னடா பீப்பா பீஃப் சாப்பிடுறோம் பீஃப் போட்டு 1/2 மணி நேரமா வெட்டு சைடுல வைக்கிறியா பைத்தியம் அப்படியே போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு இதை சடக் பண்ணுறதுக்கு ஈஸா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு டைம் இருக்கலாம் ஒரு கத்தி தான் இருக்கா இது கஷ்டம் தான் என்ன போதும் போடு நல்லா வச்சுருங்க இது என்னது அதேதான் கரம் மசாலா போட்டாச்சு அடுத்தது டக்குன்னு பெப்பர் போட்டாச்சு அடுத்து உப்பு சிறிதளவு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்டா அதில் பல்ல விளக்கலாமா தாமரை பூக்கு தண்ணி கட்டி வேணுமா அதாவது எங்க கேமராமேன் வந்து பாட்டு போடுவாப்ல ஆமா மல்டி டாஸ்க் நேரம் ஒருத்தர் பல்லு மேக்னெட்டா மேனிடேட்டா சுத்தம் பண்ணுமா வைக்க இந்த மாதிரி கொத்தனை மொத்தத்தையும் எடுத்துட்டு ஸோ அடுப்புலாம் ரெடி ஆனதுனால அடுப்பு ரெடி ஆகிட்டு பீஃப் வெயிட் பண்ணுறதுக்கு வேகிறதுக்கு நீ சீக்கிரம் வேக வைப்பா நகை
வரட்டி போட்டிருக்காங்க அவன். போடு சதக்குன்னு போடணும். டிசைன் இந்த மாதிரி டிசைன் வந்து பயங்கரமான டிசைன். அந்த தோசை திருப்பி போடு. இது தோசை மாதிரி ஊற்ற முடியாது. என்ன பண்ணணும்? தோசை மாதிரி ஊற்ற முடியாது. சரி இந்த தோசை திருப்பியாவது போடுங்க. 10 நிமிஷம் 12 நிமிஷம் வெயிட் பண்ண பாரு. பீஃப்னு சொல்லாதீங்க, மட்டன் சொல்லுங்க. மட்டனா தம்பி? பீப் அது. நாம பீஃப்னு சொல்லல, பீப்னு சொல்லிட்டு இருக்கோம். மாட்டுக்கறி பேசும்போதே சென்சார் வச்சு பேசிட்டு இருக்கோம். மாட்டுக்கறி கறிங்க சென்சாரோட பேசுங்க. பீப். Few moments later. தம்பி இது எப்போ வந்து முடியும்? சைக்கோ மத அடிச்சு கொள்ளுங்கண்ணே. ஏய் கேமரா போட்டு கீழே போட்டு போகும்போது 3 days later. பசி எப்பயும் வந்துருச்சுப்பா. இனி இது வெந்த வாட்டை காணும். டேஸ்ட் பார்க்குறோம் பாதியை காணும்பா. அதில் ஒன்றுமே இல்லை. இப்போ நம்மளை விட பெரிய மிருகத்தை சாப்பிட்டா எப்படிங்க ஜீரணாகும்? 1 week later. தம்பி இனி எவ்வளோ நேரம் ஆகும்? 1/4 மணி நேரம் ஆகும். இது மேலா ஃபீமேலா? ஐயா தம்பி இல்லை இது ஆம்பளை மாடா பொம்பளை மாடா? என்ன இருந்தா அந்த மாடு என்ன பிரச்சனை? திருப்பி போடுறியா இல்லை வெளியே தூக்கி போடுறியா? ஏதோ ஒன்று போடும். நைஸ்பா. பரவாயில்ல 10 நிமிஷத்துல வந்துருச்சு. 3 weeks later. தம்பி வந்துருச்சா இல்லையா? இதோட 150 தடவை திருப்பி போட்டது. ஐயா இது சிக்கன் இல்லைங்க, அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். பீஃப் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறது. ஆனால் இதை கொண்டு விளைய கொண்டு ஸோ மக்களுக்குன்னு தெரிவிக்கணும் இந்த மாதிரி பீஃப் வந்து நான் லேட் ஆகும். மக்கள்லாம் தெரிஞ்சுங்க, பீஃப் சமைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். பொறுமை விடியகாலே கிளம்பி போயிருங்க. கொஞ்சம் பொறுமை வேணும். அம்மா எடுத்து கவுத்துமா. அதுவும் இல்லாம இது வந்து ஆன் பீஃப். மேல்லாம் கொஞ்சம் சமைக்கிறது லேட் ஆகும். ஏன்னா இந்த பீஃபுக்கு வந்து சமைக்க தெரியாது. Many months later. போடு பிளேட்ல போடு. எப்படிங்க வந்துருச்சா? இல்லை அது இது எடுக்காதீங்க. இப்போ சப்பாத்தி போட்டு அதில் ரோல் பண்ணி சாப்பிடுவோம். சப்பாத்தி போட்டு சிறிது நேரத்திற்கு முன்பு சப்பாத்தி பொங்குதுருவாங்க. சப்பாத்தி புஷ்னு வருது. பெரிய குச்சிடா. வாட்டும் சப்பாத்தி போடுங்க. சப்பாத்தி தான் வந்துடும். ஒன்று போதுன்னு சப்பாத்தி அதை வச்சு இந்த பக்கத்து இருக்குங்க. ஏங்க ஆட்டுறாரு புஷ்னு வருது பார்த்தியா? இந்த மாதிரி புஷ்னு வரணும். அதே மாதிரி இதை வந்து இது எடுத்து அப்படி போட்டு வெத்தலை பார்க்கும்போது சுருட்டுங்க. சூட்டு தெரியலப்பா. பீடா போடுவீங்களா? அன்னைக்கு பீடா போட்டது ஞாபகம் இருக்குல்ல, அதனால சுருட்டுங்க. ஷேர் பண்ணிக்கலாம். கொடு. எப்படி இருக்கு? நீ யாரும் சாப்பிடவே இல்லையா? ஆமாம் ஷவர்மா பீஃப் தான். அருமையா இருக்கு. நல்லா வந்துருக்கு. நல்லா வந்து ஜூஸில் இருக்கு. சப்பாத்தி நல்லா வந்துருக்கு. அது நீ இவர் போட்டனால வெடி விடுறாப்புல. நம்ம குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு மத்தியானம் செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸ் 2 நாள் முன்னாடி ஆரம்பிச்சிங்கன்னா சாட்டர்டே ஆரம்பித்தா மண்டே மத்தியானம் கொடுத்துடலாம் குழந்தைக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கர்நாடகாவில் வந்து சமைக்காதீங்க. ஆமாம் தமிழ்நாட்டுக்குள்ள அவர் கர்நாடகாக்குள்ள இருக்கிறனால சாப்பிட மாட்டேன்ட்டாப்புல. அதனால தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கும். Flashback. பீஃப் கபாப். ஒரு 1 மணி நேரம் ஆனாலும் அப்படியே பிடிச்சிட்டே இருக்கணும். கண் மாதிரி நாங்கள் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ஆனால் நீ பிடிச்சிட்டே இருக்கணும். இது 2 பேரும் பாவாங்க. ரொம்ப நேரமாக அதை போட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அந்த கல்லில் ஒட்டிடுச்சு. வேற ஒன்றும் இல்லை. வேற கல்லில் ஒட்டாதான் பார்த்தேன். மானத்தை வாங்கிருக்கும்போது End of flashback. சரி ஓகே, நாங்கள் வந்து கடையை சாத்திட்டு கிளம்புறோம். இது உங்கள் நரி கூட்டம்.
கர்நாடகாவில் வந்து ஒரு பைல குப்பி அந்த இடத்துல இருக்கோம் நாங்கள் இப்போ. ஆமாம், நாளைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா லடாக் கிளம்பிடுவோம். இன்னைக்கு நைட் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். லடாக் எப்படி முட்டி போட்டா? இல்லை அது இந்த தண்ணியில் நீந்தியா போயிருங்க. இவர் மேலே ஏறி போவேன். இந்த மாதிரி ஒரு பேக் இப்படி ஏறி போவேன். ஒரு லடாக் போவேன். சரி ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க. அது மட்டும் வீடியோ இங்கே பாருங்க. ஷாஜோனோட கூட நான் திறந்துறேன். கெட்டு போல இல்லை கெட்டு தான் போச்சு. என்னது இது? சத்தியமா கெட்டு போச்சுடா. போடுங்க பாட்டை போடுங்க. வைப்ரேஷனுக்கு வந்துடலாம். டான்ஸ் ஆடிட்டே போயிருவோம். அங்கிருந்து வந்து பின்னாடி வந்து எல்லாம் போடக்கூடாது. பாண்டமா கேமரா ஆடு சார். நாங்கள் மட்டும் ஆடுறோம். அப்புறம் நான் மட்டும் என்ன பண்ணுது? கேமரா பண்ணுறதுக்காக ஆடாமல் இருக்க முடியுமா? மறுபடியும்